ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா Zepto fine. ஃபர்ஸ்ட் நான் இந்த சிப்ஸ் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன், ஜாக்பாட் ஃப்ரீ பால்ஸ். இதோட இமேஜ் பார்க்கும்போதே செம்ம ஸ்பைசியா இருக்கு. ஸோ நான் ஜஸ்ட் ட்ரை பண்றேன். சூப்பரா இருக்கு, பட் ஸ்பைசியா இல்ல. ஆனா அந்த காரம் வந்துட்டு மூக்குல படும்போது கொஞ்சம் காஃப் வருது, அவ்வளவுதான். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பெல்ஜியம் வாஃபிளோட வாஃபிள் கிரிப்ஸ் டபுள் சாக்லேட் ஃபிளேவர் வாங்கியிருந்தேன். ஸோ இதுவும் ட்ரை பண்றேன். ஃபர்ஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ண போறேன். செம்மையா இருக்கு, செம்ம கிறிஸ்பி ஆல்சோ. நான் சாப்பிட்டுட்டே இருப்பேன். அண்ட் என்னோட ரீசன்ட் ஃபேவரட் இந்த சோடா மாறிடுச்சு, பிளடி பப்ளி. கேலோரிஸ் கொஞ்சம் கம்மி தான் இதுல. இது என்ன ஃபிளேவர்னு பாத்தீங்கன்னா கிரீம் சோடா. You should have taste this. Try this must. Last but not the least, குனாஃபா ஆர்டர் பண்ணியிருந்தேன். லைக் பிஸ்தாச்சியோ அண்ட் சாக்கோ குனாஃபா. நான் ஜெப்டோக்குள்ள போன உடனே இதான் இப்போ ஃபீச்சர் ஆச்சு. ஸோ ஜஸ்ட் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பேக்கேஜ் இஸ் குட். ட்ரை. No words to express. அடி தூள். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்குறேன்.